ஹாய் குட்டீஸ், அனைவருக்கும் வணக்கம். குட்டீஸ், இன்று பிறந்தநாள் காணும் நம்மளுடைய மேமுக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்மளுடைய சில்ட்ரன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக மனமார்ந்த மேமுக்காகவும் அவங்க ஃபேமிலிக்காகவும் ப்ரேட் பண்ணிக்கிட்டு நம்ம மேம் இன்று போல் என்றும் சந்தோஷத்தோடு இருக்கணும், வாழ்க்கையில் நினைக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றடைந்து எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் அவங்க ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட சந்தோஷத்தோடும் நீண்ட உடலுள்ளம் ஆரோக்கியத்தோடும் இருக்கணும். அந்த இறைவனோட அருளால் நம்மளுடைய மேம் செய்யக்கூடிய இந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அதிக வருமானம் பெறணும், மேமுக்காகவும் அவங்க ஃபேமிலிக்காகவும் ப்ரேட் பண்ணிக்கிட்டு நம்மளுடைய மேமுக்காக எல்லாரும் சேர்ந்து பர்த்டே விஷ் சொல்லிக்கலாமாடா குட்டீஸ்?